ஃப்ரெண்ட்ஸ், மைக்ரோவேவ் யூஸ் பண்ணி எப்படி தூர் தால் நம்ம குக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/2 கப் தூர் தால் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து 1/2 கப் தூர் தாலுக்கு 3 கப் வாட்டர் சேர்த்தாச்சு. கிளறிட்டு மைக்ரோவேவ் அவனில் 720 வாட்ஸில் 12 மினிட்ஸ்க்கு நான் வைக்க போகிறேன். அவ்வளோதான், 12 மினிட்ஸ் செட் பண்ணியாச்சு. 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் ஆயில் நம்ம இதில் கலந்துக்கலாம். கலந்துட்டு கிளறிக்கோங்க. கிளறிட்டு 900 வாட்ஸில் ஒரு 15 மினிட்ஸ்க்கு நான் செட் பண்ணுறேன். செட் பண்ணிடலாம் 15 மினிட்ஸ்க்கு. அவ்வளோதாங்க, எடுத்து பார்க்கலாம். சூப்பராக குக் ஆகிடுச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துட்டு 2 to 3 மினிட்ஸ்க்கு குக் பண்ண வச்சுருங்க. தேங்க்யூ.